திமுகவைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் நாசரும் சர்ச்சைகளும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள். ஏற்கனவே அமைச்சர் பதவியை பறிகொடுத்தும் இன்னும் திருந்தவில்லை. வாயை வைத்துக் கொண்டு சும்மா இருக்காமல் அவர் செய்த காரியங்களால் அவரே தனக்கான தண்டனைகளை தேடிக்கொண்ட பிறகும் திருந்தாமல் தற்போது மீண்டும் சர்ச்சையை கிளப்பி இருக்கிறார். சமீபத்தில் தன் தொகுதியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அவர், காங்கிரஸ்காரனுங்க நல்லா நடிக்கிறாங்க, உலகமாக நடிகனா இருக்கிறானுங்க, ஜெயிக்கிற வரைக்கும் தான், ஜெயிச்ச அப்புறம் தான் ஆப்பு தான். ஜெயிக்கிற வரையும் எல்லாங்க ஜெயிச்சு பிடிச்சது ஆப்பு தான். ஜெயிக்கிற வரையும் எல்லாங்க ஜெயிச்சு பிடிச்சது ஆப்பு தான் என பேசி கூட்டணிக்கே ஆப்பு வைத்திருக்கிறார். ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சியை திமுக கழட்டிவிட பார்க்கிறது என்று பலரும் கூறி வரும் நிலையில் தற்போது திமுகவின் முன்னாள் அமைச்சரே இப்படி பொதுவெளியில் உண்மையை பேசியிருப்பதால் பல்வேறு சந்தேகங்கள் எழுந்திருக்கின்றன. வாரிசு அமைச்சர் உதயநிதி சனாதனம் பற்றி பேசிய பேச்சால் ஏற்கனவே INDA கூட்டணி சில்லு சில்லாக போய்கொண்டிருக்கிறது. தற்போது அமைச்சர் நாசரின் இந்த பேச்சால் மீண்டும் கூட்டணிக்குள் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. பொது வெளியில் வெளிப்படையாக ஒரு சக கூட்டணி கட்சியை ஒரு முன்னாள் அமைச்சர் பேசுகிறார் என்றால் அது கட்சி தலைமை சொல்லாமலா? அதுவும் ஆவடி நாசர், முதலமைச்சரின் நெருங்கிய நண்பரும் கூட. அப்படிப்பட்டவர் இதை பேசியிருக்கிறார் என்றால் காரணம் இல்லாமலா? சமீபத்தில் நடந்த திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் காங்கிரஸை முதல்வரே கூட விமர்சனம் செய்திருக்கலாம். அதன் வெளிப்பாடுதான் இப்படி அடுத்த கட்ட தலைவர்களும் ரியாக்ட் செய்கிறார்கள் என்று கணிக்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். ஏற்கனவே பாஜக அதிமுக கூட்டணி முறிவால் தமிழக அரசியலே தலை கீழாக மாறி போயிருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் எப்போது எங்கே பிச்சு கொண்டு போகலாம் என்று காத்து கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் போய் திமுகவின் முன்னாள் அமைச்சரே இப்படி பேசியிருப்பது பல்வேறு சந்தேகங்களை கிளப்பி இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு எந்தவித ரியாக்ஷனும் இல்லாமல் இன்னமும் காங்கிரஸ் கட்சி அந்த கூட்டணியில் இருப்பதை பார்த்து அக்கட்சியை எள்ளி நகையாடி கொண்டிருக்கிறார்கள் சமூக வலைதளவாசிகள். ஆக 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் போட்டியிடுவதற்கு தடையாக காங்கிரஸ் இருக்குமோ என்று பயந்து காங்கிரஸ் கட்சியை கூட்டணியிலிருந்து துரத்திவிட பார்க்கிறதா திமுக? கர்நாடகாவில் காவிரி நீருக்காக வாய் திறந்து பேசக்கூட அஞ்சும் திமுக தமிழக காங்கிரசிடம் தன் வீரத்தை காட்டிக் கொண்டிருக்கிறதா? தேர்தலுக்கு பிறகு காங்கிரசுக்கு ஆப்புத்தான் என்று நாசர் பேசியதன் முழு அர்த்தமே காங்கிரஸ் கட்சிக்கு ஆப்பு வைக்க பல்வேறு திட்டங்களை தீட்டி வைத்திருக்கிறது இந்த விடியா திமுக என்பதுதான்.